Welcome to Vision Academy. Today we can see about the topic of General Social Science, Civics, Term 1, Chapter 2, Election, Political Parties and Pressure Groups. These questions are useful for 10 easy, 10 and police exams. Let us start now. The first question is, India has adapted the electoral system followed in the... Now, 10 seconds, the answer will find out panna mudiyadhan paarunga. The answer is option B, United Kingdom. அதாவது இந்தியாவோட electoral system எந்த கண்ட்ரில இருந்து அடாப்ட் ஆனது. இதற்கான answer option B, United Kingdom. The next question is, the election commission of India is a or an? நான் உங்களுக்கு 10 second time தரேன், இதற்கான answer உங்களால find out பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option A, independent body. அதாவது இந்தியாவில் election commission எப்படிப்பட்டது? இதற்கான answer option A, independent body. The next question is, which article of the constitution provides for an election commission? நான் உங்களுக்கு 10 second time தரேன், இதற்கான answer உங்களால find out பண்ண முடியுதான்னு பாருங்க. Answer is option C, Article 324. அதாவது எந்த ஆர்டிகல் எலெக்ஷன் கமிஷனோட கான்ஸ்டிடியூஷனை ப்ரொவைட் பண்ணுது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆர்டிகல் 324. The next question is, which part of the Constitution of India says about the election commission? நான் உங்களுக்கு 10 second time தரதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option B, Part 15. அதாவது இந்திய கான்ஸ்டிடியூஷன் பத்தி எந்த பார்ட்ல எலெக்ஷன் கமிஷன் பத்தி சொல்லுது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, Part 15. The next question is, who accords recognition to various political parties as national or regional parties? நான் உங்களுக்கு 10 second time தரேன், இதுக்கான ஆன்சர் உங்களால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option B, the election commission. அதாவது national or regional parties எது political parties recognize பண்ணது. இதற்கான answer option B, the election commission. The next question is, find out the given assertion and reason of true or false. The given assertion is assertion, Indian constitution provides for an independent election commission. Reason, to ensure free and fair elections in the country. நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரதுக்கான ஆன்சர் உங்களால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option A, both A and R are true and R explains A. அதாவது இதில் உள்ள assertion and reason true or false ஆன்னு பார்க்கலாம். Assertion என்னன்னு பார்த்தீங்கன்னா, இண்டிபெண்டன்ட் எலெக்ஷன் கமிஷனை இந்திய கான்ஸ்டிடியூஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ட்ரியில் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை என்ஷியர் பண்ணுறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, போத் ஏ அண்ட் ஆர் ஆர் ட்ரூ அண்ட் ஆர் எக்ஸ்பிளைன்ஸ் ஏ. தி நெக்ஸ்ட் க்வெஸ்சன் இஸ், நோட்டா வாஸ் இன்ட்ரடியூஸ் இன் தி இயர். நான் ஒரு செகண்ட் டைம் தரேன், இதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option C, 2014. அதாவது நோட்டா எந்த இயர்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, 2014. The next question is, the term pressure groups originated in dash. நான் ஒரு 10 செகண்ட் டைம் தரதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க.
The answer is option A, USA. அதாவது pressure groups அப்படிங்கிற வேர்டை எதிலிருந்து ஒரிஜினேட் பண்ணாங்க? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, யூஎஸ்ஏ. The next question is, find out the given assertion as reason of true or false. The given assertion is, a large number of pressure groups exist in India. Reason, pressure groups are not developed in India to same extent as in the USA. நான் உங்கள் டெஸ்டுக்கே நான் இதற்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான் பாருங்க. The answer is option B. Both A and R are true and R does not explain A. அதாவது இதில் உள்ள assertion and reason ட்ரூவா அல்லது ஃபால்ஸா சூஸ் பண்ணுங்க. இதோட அசஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் லார்ஜ் நம்பர் ஆஃப் பிரசர் குரூப்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு. இதுக்கான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் உள்ள பிரஷர் குரூப்ஸ் யூஎஸ்ஏல உள்ள பிரஷர் குரூப்ஸ் மாதிரி டெவலப் ஆகலன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் பி, போத் ஏ அண்ட் ஆர் ஆர் ட்ரூ அண்ட் ஆர் டஸ் நாட் எக்ஸ்பிளைன் ஏ. தி நெக்ஸ்ட் க்வெஸ்சன், தி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இஸ் எ பாடி ஆஃப் டாஷ் மெம்பர்ஸ். நான் உங்கள் டெஸ்டுக்கே நான் தரதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான் பாருங்க. The answer is option B, 3. அதாவது இந்தியாவில் உள்ள எலெக்ஷன் கமிஷன்ல எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, 3. The next question is, National Voters Day has been celebrated on Dash. நான் உங்கள் டெஸ்டுக்கு டைம் தர இதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option C, January 25. அதாவது National Voters Day நம்ம எப்போ செலிப்ரேட் பண்றோம்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜான்வரி 25. The next question is, in India, dash party system is followed. நம்ம டெஸ்டுக்கே டைம் தர்றதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. அதாவது இந்தியாவில் எந்த பார்ட்டி சிஸ்டமை நம்ம ஃபாலோ பண்றோம்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, மல்டி. தி நெக்ஸ்ட் க்வெஸ்சன், இன் 2019 தேர் வர் டாஷ் ரெகனைஸ்ட் நேஷனல் பார்ட்டிஸ். நான் டெஸ்டுக்கே டைம் தர்றதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. Answer is option C, 7. அதாவது in 2017 ல எவ்வளவு நேஷனல் பார்ட்டிஸ் ரெகனைஸ் பண்ணிருக்காங்க? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் C, 7. The next question is, Narmada Bacho Angular is a dash. நான் உங்க டெஸ்டுக்கே டைம் தர்றதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option A, pressure group. அதாவது நர்மதா பச்சோ அண்டலோட் அப்படின்னா என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிரஷர் குரூப். The next question is, ask the following. The given questions are, option A, national party, trade unions, option B, single party system, USA, option C, two party system, China, option D, pressure groups, 7. நான் உங்கள் டெஸ்டுக்கு டைம் தர்றதுக்கான ஆன்சர் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. The answer is option A, 4. Option B, 3. Option C, 2. Option D, 1. That's me. Option A, National Party, 7. Option B, single party system, China. Option C, two party system, USA. Option B,
ப்ரெஷர் குரூப்ஸ், ட்ரேட் யூனியன் மாதிரியான வீடியோ செக்ஷனுக்கு விஷன் அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.